நான் கரெக்டாக இப்போ குன்னூரில் இருக்கேன். இப்போ என்ன பிளான்னா, இந்த ரயில்வே ட்ராக் தெரியும் உங்களுக்கு. இந்த ரயில்வே ட்ராக்லேயே இங்கேருந்தும் எனக்கு எவ்வளோ தூரம் நடக்க முடியுமோ அவ்வளோ தூரம், அதாவது கிட்டத்தட்ட மேட்டுப்பாளையம் வரைக்கும் நடக்கிறதா பிளானு. எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நான் நடந்து போகலான் இருக்கேன். அதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த ரயில்வே ட்ராக்கை பற்றி சொல்லணுன்னா, கிட்டத்தட்ட 1845 இதை கட்ட தொடங்கி 1899 இதை முடிச்சிருக்காங்க. இந்த வழி போனீங்கன்னா நிறைய இயற்கை காட்சிகள் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நிறையா ஃபால்ஸு போகிறதுக்கே பயங்கரமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோ இன்ன வரைக்கும் யாருமே பண்ணதில்லை இது யூடியூப்பில். ஃபஸ்ட் டைமாக நான் பண்ணலான் இருக்கேன். அதுக்காக தான் இந்த இதில் போயிட்டே இருக்கேன். சரி வாங்க என் கூட போகலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வரல. நான் ஒரு தனியாக தான் வரேன். நான் பகல் டைமில் தான் போகிறோம். இல்லைனா தனியாகவே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி போய் பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இது வெள்ளைக்காரன் பீரியடில் வச்ச மரங்க எல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஏரியா வேறு லெவலில் இருக்கும். நான் இந்த பக்கம் இந்த மாதிரி தனியாக நடந்து போகிறேன்றதை என்னோடய வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அதனால் இதே மாதிரி எதனாச்சும் போகிற மாதிரி இருந்தால் எல்லாம் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு போங்க, தனியாக போக வேண்டாம். சரி போய் பார்க்கலாம். இப்போவே பாருங்கள் இந்த இடம் பூரா எப்படி இருக்குன்னு. கீழே ஒரு ஆறு, வழியில் இந்த மரங்க இங்கேயே இப்படி இருக்குன்னா உள்ளே காட்டுக்குள்ளே போகும்போது எப்படி இருக்கும்ன்றதை தான் பார்க்க போகணும். ஏன்னா ட்ரெயினில் வந்திருக்கேன் நான். ட்ரெயினில் வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி பஸ்ஸில் வரும்போது வேறு லெவலில் இருக்கும். சரி அதை நடந்து போய் பண்ணால் என்னான்றதுக்காக தான் நான் போயிட்டுருக்கிறேன். அதே மாதிரி நான் இங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 லிட்டர் தண்ணி, அதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, அதே மாதிரி இங்கே 46 கிலோமீட்டர் நடக்கணும். நான் 46 கிலோமீட்டர் நடக்க முடியுமான்னு தெரியல. ஆனாலும் இந்த ஃபுல்லாக ப்ராக்டிஸ் எல்லாம் நடக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணிவிட்டு, ஏன்னா பாதி வேலையும் நடக்கும்போது எனக்கு சதகதை பிடிச்சிடக்கூடாது. இதெல்லாம் பண்ணி ஃபுல் ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்கேன் நான். இப்போ ட்ராக்கில் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால ஏதோ ரயில்வே ட்ராக் விட்டு கொஞ்சம் கீழே இறங்கி நடந்துகிட்ருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்பீடாக போகலான்னு தோணுது. ஏன்னா இங்கே ஜல்லி இதெல்லாம் இருக்கனால என்னால் சரியாக நடக்க முடியல. சரி வாங்க போகலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:35 இந்த டைமுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ மேட்டுப்பாளையத்துக்கு எத்தனை மணிக்கு போய் சேருவேன்னு தெரியல. ரயில்வே ட்ராக்லேயே போனேன்னா எப்படியோ விளக்கு வச்சிரும். அதனால் நான் இப்படி தான் நடந்து போக போகிறேன். இந்த சைடில் ட்ராக்கை ஒட்டியே நடந்து போக போகிறேன். ஏன்னா இதில் நான் கொஞ்சம் என்னோடய கணிப்புக்கு 1 மணி நேரத்தில் குறைஞ்சது ஒரு 8 கிலோமீட்டர்னாலும் நான் ட்ராவல் பண்ணி ஆகணும். 8லேருந்து 10 கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணால் தான் என்னால் சரியான டைமுக்கு நான் போய் சேர முடியும். ஏன்னா என்னோடய வீடு கோத்தகிரி. நான் இப்படி சுற்றிட்டு நான் கோத்தகிரி போகணுன்னா கஷ்டம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்ட்டாக தான் நடக்க போகிறேன். இங்கே நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாருமே கிடையாது. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும். சுற்றி பார்த்தா வேறு யாருமே கிடையாது. நான் ஒருத்தன் தான் போயிட்டுருக்கிறேன். ஆனால் தனியாக போகிறதுக்கும் ஜாலியாக இருக்குது. கிளைமேட் வேறு நல்லா கூலாக இருக்குது. இதெல்லாம் வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது, ஒரே ஒரு லைனில் சொல்லணுன்னா. இந்த மலையிலேருந்து கீழே போகிற ட்ரெயினை இழுத்து பிடிக்கிறதுக்காக நினைக்கிறேன் இந்த பல்லு இதை போட்டிருக்காங்க. அங்கே போகலாம். ஆனால் ட்ரெயினில் வந்து இதை பார்த்து ரசிக்கிறத விட நடந்து போகும்பொழுது ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். ஆனால் எல்லாத்துக்கும் இந்த இது கிடைக்குமானா கண்டிப்பாக சான்ஸ் இல்லை. நான் ட்ரெயினில் வர்றது ஈஸி, ட்ரெயினில் வரலாம். இது பார்த்திங்கன்னா காட்டெருமை வந்துட்டு போனதுக்கான தடையுங்க தெரியுது. ட்ரெயினில் அழகாக வந்துட்டு போகலாம். ஆனால் ட்ரெயினில் வந்தீங்கன்னா இதோட ஃபுல்லாக அழகாக ரசிக்க முடியுமான்னு கேட்டால் இல்லைன்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபுல்லாக ரசிக்க முடியாது. ஏன்னா ட்ரெயினில் நீங்கள் லெஃப்ட் சைடில் உட்காந்துருந்தேன், லெஃப்ட் சைடு வியூ மட்டும் தான் தெரியும். ரைட்டில் உட்காந்திங்கன்னா ரைட் வியூ மட்டும் தான் தெரியும். ஆனால் யாராச்சும் டைம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நடந்து வாங்க. ஏன்னா வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த 1 கிலோமீட்டருக்கு பார்க்கும்பொழுதே ஒரு மனசுக்கு ஒரு அமைதியாக வேறு லெவலில் இருக்குது இந்த இடம்.
ஆனால் வரவங்க ஃபுல்லாக ப்ரிப்பேராக வாங்க. இந்த மரம், இந்த கிளைமேட் இதெல்லாம் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது. வாங்க போயிட்டே இருக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா மழை வந்துருச்சுன்னா நான் மாட்டிக்குவேன். மழை வரக்கூடாதுன்னு வேண்டிகிட்டு நடந்துகிட்ருக்குறேன் நான். கண்டிப்பாக வராது, பார்ப்போம். ஆனால் வந்தாலும் இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ், சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக வரும். அப்போ அதோட இதை அழகை இன்னும் நம்ம பார்க்க முடியும். பெரிய குழி மாதிரி எதோ போகுது இந்த வழியில். மழை தண்ணியெல்லாம் ஆற்றுக்கு போகிற வழின்னு நினைக்கிறது. காட்டேரின்ற இடத்துக்கிட்ட வந்துட்டேன். ரயில்வே ட்ராக்கு கொஞ்சம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதில் நான் கிளம்பி வரும்பொழுது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுனா என்னோடய பொண்ணு. ஒரே கிளாட்டா, நானும் கூட வரேன்னு சொல்லிவிட்டேன். சரி, அவள் வெறும் 7 வயசு பொண்ணு, அவளை நடக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி நான் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ தான் யோசிக்கிறேன், அவளை கூப்பிட்டு வராதது ரொம்ப நல்லது. ஏன்னா என்னாலேயே நடக்க முடியல. அவளையும் தூக்கிட்டு நான் நடக்கணும்னா அதுக்கப்புறம் எனக்கு நானே தண்டனை கொடுத்த மாதிரி ஆகிருக்கும். இந்த இடத்துல வந்து இந்த மலையை பார்த்தீங்கன்னா அந்த மலையோட வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்லேயே இப்படி இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன சவால் எனக்கு காத்துட்ருக்குன்னு தெரியல. சரி, போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த மேலேருந்து வர பாறை எப்படி குடஞ்சி அவங்க இது ட்ராக் போட்டிருக்கான்றது தெரியும். பாருங்க, ஃபுல்லாகவே செதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மலையோட வியூ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிளாக சொல்லணும்னா வாவ், அவ்வளோதான், வேறு எதுவும் சொல்ல முடியாது. பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது கிளெண்டேல் எஸ்டேட்டு. இதோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரன்னிமேட் ரயில்வே ஸ்டேஷன் தெரியும் உங்களுக்கு. ஜூம் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள், ட்ரெயின் நின்றுருக்கேன். அந்த வழி தான் நான் போகணும். அங்கேயே ஒரு ஃபால்ஸ் இருக்க மாதிரி தான் தெரியுது. கீழே பார்த்தீங்கன்னா காட்டேரி பார்க் தெரியுது. ஒரு நிமிஷம் அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன். வியூ பாருங்கள், கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். காட்டேரி பார்க்கு, மேட்டுப்பாளைய ரோடு. மேலே இருந்து பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. வாங்க வாங்க போய் பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன மரம்னு தெரில, ஆனால் பூரா காயாக இருக்குது. கீழே பாதாம் மாதிரி கொட்டி கேட்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்து வர்றது ஒரு எக்ஸசைஸ் ஆச்சு. மற்றபடி பார்க்குறதுக்கு மனசு ரொம்ப அமைதியாகவும் இருக்குது. டைம் கிடச்சா இந்த மாதிரியெல்லாம் ட்ரிப் பிளான் பண்ணி போங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒன்று சொல்லணும்னா, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் அதில் நிறைய விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஃபுல்லாகவே பாருங்கள், ஒன்றும் தப்பு வராது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட் சொன்னீங்கன்னா தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆர்டர் போடல, நான் ஒரு தயவாக கேட்டுக்கிறேன். ஏன்னா நல்ல கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்பொழுது எனக்கே ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்காக தான் கேட்டுக்கிட்டேன். காட்டேரி வந்துட்டேன். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் காட்டேரி எப்படி இருக்குன்னு. ரயில்வே ட்ராக்கில் தான் வந்தேன், வேறு இது சீட்டிங் எதுவும் பண்ணல. நான் பார்க்குற ஃபஸ்ட்டு பாலம்
பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கீழே ஒரு சின்ன ஊற்றி நம்ம போகுது. கீழே ஒரு சின்ன ஊற்று. இதை நான் பார்க்குற ஃபஸ்ட்டு பாலம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கும் ரோடும் ஒன்று சந்திக்கிற இடம். அது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் அது பார்க்குறதுக்கு. இதுக்கப்புறம் எத்தனை பாலம் இருக்குது, எத்தனை டனல் இருக்குது, அப்புறம் எத்தனை அருவி இருக்குது, எதுவும் தெரியல, எல்லாம் சஸ்பென்ஸாக இருக்குது. இதுக்கு நேரடியில் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு மேட்டுப்பட்டி டு குன்னூர் ரோடு. இது செகண்ட் பாலம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா கட்டடம் போட்டிருக்காங்க. அந்த கட்டடத்து மேலே தான் நான் நடந்து போயிட்டுருக்கிறேன். போகிறதுக்கு இந்த மாதிரியே கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா எனக்கு ஜாலியாக இருக்கும் நான் நடந்து போகிறதுக்கு. அங்கே பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சின்ன பசங்க அப்படியே நடந்து வராங்க. வேலைக்கு போயிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த வியூ இப்போ இங்கே அவ்வளோ ஒன்றும் இல்லை. மேகம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. கீழே ட்ரெயின் வந்துட்டுருக்குது, பார்க்கலாம். கீழே உங்களுக்கு கேட்குன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வந்துட்டுருக்குது. நான் கரெக்டாக ஃபஸ்ட்டு டனலுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் ஓடி வந்தேன். என்ன நடந்து போயிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. ஃபஸ்ட்டு டனல். நான் அந்த டனலுக்குள்ளே போக போகிறேன். இது வந்து மேட்டுப்பாளையம் டு குன்னூர், அதெல்லாம் ஃபஸ்ட்டு டனலு. முன்னாடி ட்ரெயின் வந்துட்டுருக்குது. நான் வர்றதுக்குள்ளே நான் க்ராஸ் பண்ணி போகணும். இது பெரிய டனல்னு நினைக்கிறேன். அதான் நம்ம எவ்வளோ அழகு பண்ணிக்கிட்டாலும் இயற்கை தான். பார்த்தீங்கன்னா தெரியும், வேறு லெவலில் இருக்குது இந்த இடம். இன்னும் நல்லா இதெல்லாம் நினச்சே பார்க்கல இந்த இடத்துக்கெல்லாம் வருவேன்னு.
அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. கரெக்டாக ரன்னிமேடு ரயில்வே ஸ்டேஷன் இவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ரன்னிமேடு. ஓகே, கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு மேலே தான் இந்த காட்டேரி பார்க்குன்றது இருக்குது. இங்கேருந்து மேட்டுப்பாளையம் இது கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் இருக்குது. ஃபுல்லாக நடந்தே தான் போக போகிறோம். இது இந்த சைடில் இருக்க காடு எஸ்டேட்டு, அந்த மேகம் இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட் ஆகிட்டே வருது. என்னன்னு தெரியல, மழை எதாவது வரப்போதான்னு தெரியல. நான் கொடையும் எடுத்துகிட்டு வரல. மழை வராதுன்னு நம்புவோம். வந்தாலும் நல்லது, வரலினாலும் நல்லது, அவ்வளோதான். எது நடக்குதோ நடக்கட்டும். கொஞ்சம் கீழே இறங்கினோடனே இது மரங்கள்லாம் மாறுது. மேலே பார்த்தா மரங்கள் வேறு, இங்கே பார்த்தா மரங்க. இங்கே ஒரு குட்டி அருவி ஒன்று வருது. ரொம்ப அழகாக இருக்குது. பரவாயில்ல, பேர் கிரில்ஸ் மாதிரி பேச தொடங்கிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த பக்கம் எந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக தண்ணி, அந்த ஃபுல்லாக சைடில் மூங்கில் வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி நடந்து வந்தீங்கன்னா மட்டும்தான் ரசிக்க முடியும். நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா இது ரொம்ப குறுகலான ஒரு இடம். இதெல்லாம் பெருசாக ஒன்றும் பார்க்க முடியாது. எட்டியெல்லாம் பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லை. எட்டி பார்த்தீங்கனாலே இந்த பாறை மட்டும்தான் தெரியும். ஆனால் பாறையை பாருங்களேன், பாசி பிடிச்சி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. வேறு லெவலில் இருக்குது. சரி, இன்னும் நமக்கு போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிட்டு ஸ்பீடாக போகலான்னு பார்க்குறேன் நான். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. அந்த பள்ளத்தாக்கில் தான் இந்த குன்னூர் ஆறு ஓடிட்டுருக்குது. பார்க்குறதுக்கே அந்த பள்ளத்தாக்கு வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இன்னும் ரொம்ப முன்னாடி என்னால் போய் பார்க்க முடியாது. இது எப்படியே இங்கேருந்து கீழே ஆழம்னு கணக்கு போட்டால் எப்படியோ ஒரு 100 அடிக்கு மேலே வரும். 100 அடி இல்லை, ஜாஸ்தியே வரும். இன்னும் பாருங்கள், அந்த பள்ளத்தாக்கு இப்படி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே மரத்தோடு ஒட்டுன மாதிரி அந்த மேகங்க தவழ்ந்து போகிறது வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நான் நடந்து வரும்பொழுது என்னென்னானே பேர் கிரில்ஸ்ன்னு நினச்சிக்க வேண்டியது தான். அப்படித்தான் தோணுது எனக்கே. ஆனால் பசங்களை கூப்பிட்டு வந்திருந்தா கூட இந்த அளவுக்கு நான் ஜாலியாக இருந்திருப்பேன்னு எல்லாம் சொல்ல முடியாது. தனியாக வர்றது நல்லாயிருக்கு. ஏன்னா யாரும் டிஸ்டர்ப் இல்லை. ஏன்னா கூட வந்தானுங்கன்னா கத்திக்கிட்டு அது இதுன்னு பண்ணிகிட்டு இருப்பானுங்க. தனியாக வந்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தனியாக வந்திருக்கேன்றனால மற்ற எல்லாத்தையும் தனியாக வாங்கன்னெல்லாம் நான் கூப்பிடல. யாராச்சும் இந்த மாதிரி பார்க்க வரீங்கன்னா தயவு செஞ்சு ஆளுங்களை கூப்பிட்டு வாங்க. ஏன்னா நான் நீலகிரி இந்த ஊருன்றனால எனக்கு எந்த பக்கம்னாலும் ஹெல்ப் இருக்குது. ஒன்றும் இல்லை, ரயில்வேலேயே என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவனுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன். நீ அப்படியே கீழே வாடா, நான் இது கீழே வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து நான் மேலே வருவேன், அதே வழியில் தான் நான் இந்த ட்ராக்கெல்லாம் செக் பண்ண வேண்டியதுக்கு நான் வருவேன் அப்படின்னா அப்படி இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. நான் சொன்ன டைமுக்கு அங்கே போகலன்னா அவன் எப்படியே கொஞ்சம் மேலே நாள் வந்து பார்ப்பான். ஆனால் மற்றபடி கீழே பிளேன்ஸ்லேருந்து வரவங்க தனியாக யாருக்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணாமலாம் வர வேண்டாம். ஏன்னா இந்த பக்கம் யானை கலாட்டாக இருக்குது. இன்னொன்று காட்டெருமை, இங்கே எறும்பு கூட்டம் மாதிரி பார்க்கலாம், நிறையா இருக்குது. இல்லை நான் திமிரு எடுத்து தான் ஆடுவேன் அப்படின்னா உங்கள் இஷ்டம். நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்லிட்டேன், அவ்வளோதான். இங்கே ஒரு டனலுன்னு நினைக்கிறேன். ஓ, குறைஞ்சிருக்காங்க இங்கே. அங்கே போய் பார்ப்போம். டனல் பூரா பயங்கர இருட்டாக்குது. சரி, போய் பார்க்கலாம். இது குன்னூரில் வந்து செகண்ட் டனல். இது பூராவே பாறையிலே குறைஞ்சிருக்காங்க. எவ்வளோ தூரம் போகுதுன்றது கூட தெரியல. ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. ஃப்ளாஷ் ஆன் பண்ணிட்டேன். ஆனால் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. போய் பார்க்கலாம். உள்ளே போக போக பயங்கர இருட்டாக தான் இருக்குது. கால் வைக்க கூட
எந்த இடத்துல வைக்கிறேன்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது அந்தளவுக்கு. இது உங்களுக்கு கிளாரிட்டியாக கண்டிப்பாக கிடைக்காது, ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. நான் இப்படி தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக டார்ச் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். டார்ச் எடுத்துகிட்டு வரல. ஸோ போய் பார்ப்போம். வாவ் வாவ், ஒளி வந்து விட்டது. நான் செல்ல வழி வந்து விட்டது. இது செகண்ட் டனல். கீழே பார்த்தீங்கன்னா பூராவே தண்ணி தான். நான் பேசுகிறது எக்கோ வேறு ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம், பார்த்தீங்களா? வெளியே வந்துட்டேன். அந்த டன்னலை விட இது கொஞ்சம் பெரிய டன்னல், ஆனால் நல்லாயிருக்கு. அப்படியே டிவியிலேருந்து கனெக்ஷன் கட் ஆகி திடீர்னு கனெக்ஷன் வருமே, அந்த மாதிரி இல்லை. எனக்கு என்னமோ அப்படி தான் தோணுது. கமெண்ட்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மேட்டுப்பாளையம் வியூ தெரியும். நான் ஜூம் பண்ணுறேன். மேட்டுப்பாளையம் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் மேட்டுப்பாளையம். இப்போ உங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்கும். அந்த பாறைக்கு ஒரு நாள் போய் இந்த வியூ பூரா ஃபோட்டோ எடுக்கணுன்றது எனக்கு ஆசை. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் சப்போர்ட் இருந்தால் நான் கண்டிப்பாக இந்த மலைக்கு போய் அதை ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்கும் அது இந்த பள்ளத்தாக்கு பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நான் கரெக்டாக அடுத்த பாலத்துக்கு வந்திருக்கேன். அடுத்த பாலம், அடுத்தது அந்த பள்ளத்தாக்கோட ஃபுல் வியூ தெரியும் இதில். ஐயோ, தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேனே. அந்த முக்கோணம் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இருக்கிறது மேட்டுப்பாளையம். நான் இப்போ ஒரு பாலத்தில் நின்றுட்டுருக்குறேன். இங்கே இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, என்னை தவிர இங்கே யாருமே கிடையாது. அதுவே ஒரு ஜாலியாக இருக்குது. பாருங்க, அங்கே மேலே இருந்து தான் அந்த தண்ணி வருது. கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பள்ளமாக இருக்குன்னு. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். இது ஒரு பைப் போகுது, அது கீழே பயங்கரமான பள்ளம். கீழே ஆறு போகிறது தெரியுது. அண்ட் தென் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக அந்த நான் போகணும்னு சொல்லியிருந்தேன் அந்த மலை, அந்த பாறை ஃபுல்லாக க்ளீனாக தெரியும் உங்களுக்கு. சரி, இங்கேருந்து சரியாக லைட் இல்லை. நான் தான் போய் ட்ரை பண்ணுறேன் அந்த க்ளீனாக எடுக்க முடியுமான்னு. நான் இந்த வீடியோ பண்ணணுன்றதுக்கு ஆசைப்பட்டதுக்கு காரணம் என்னென்னா, கரெக்டாக மரப்பாலத்துக்கு மேலே போனீங்கன்னா ரயில்வே ட்ராக் கிட்ட ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்குது. அந்த நீர்வீழ்ச்சி நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவே பண்ணுறேன். ஏன்னா அது நிறைய பேர் பஸ்ஸில் போகும்போது பார்த்துருப்பீங்க, ட்ரெயினில் வரும்போது பார்த்துருப்பீங்க. அது ஒரு சின்ன விஷயம் மட்டும் தான் பார்த்துருக்க முடியும். ஆனால் ஃபுல் வியூ வந்து பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா ஒரு சிலர் என்ன மாதிரி வந்து பார்த்துருக்கலாம், இல்லைன்னு சொல்ல. நான் தான் பெரிய ஆள் அப்படியெல்லாம் சொல்ல. நான் இப்போது அந்த இதை எடுத்து பார்க்கலாம். அது போய் பக்கத்தில் அந்த நீர்வீழ்ச்சி எப்படி இருக்குது அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா, வியூவு வேறு லெவலில் இருக்குது. வா, சரியான மிரட்டல் வியூ இது. இந்த ட்ராக்கில் வரும்பொழுது குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிங்க அங்கங்கே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி கிடைக்கல. இது பார்த்திங்கன்னா ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி. இதை காட்டுறவங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், குட்டி நீர்வீழ்ச்சி. எனக்கு இந்த மாதிரியெல்லாம் பிரம்மாண்டமாக ஒரு நீர்வீழ்ச்சி தான் தேடிட்டுருக்குறேன். அது மரப்பாலத்துக்கு மேலே ஒன்று இருக்குது. இப்போது மழை வராதனால அது கம்மியாகிருந்துச்சுன்னா நான் எவ்வளவோ இது பில்டப் பண்ணிட்டேன், அப்புறம் காமெடி ஆயிரும். தண்ணி குறைஞ்சிருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா நான் பயங்கரமாக ரொம்ப நல்லாயிருக்கும் அதை பார்க்குறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு நான் போகிற நேரத்தில் தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த பாறை பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பாறையில் பூரா தண்ணி வழிஞ்சிட்டு இந்த செடிங்க நல்லா இருக்குது. எனக்கு ஸ்ட்ரைட்டாக மேலே தான் ரோடு இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு கரெக்டாக இந்த ட்ராக் போய் ரோட்டில் ஜாயின் ஆகும். ரோடுக்கு மெயின் ரோட்டை கடந்து தான் நான் போக வேண்டியது வரும். ஏன்னா கரெக்டாக மரப்பாலத்துக்கு கொஞ்சம் மேலே இது கிராஸ் ஆகுது. சரி, போய் பார்ப்போம்.
பயங்கர அழகாக தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு குட் நியூஸ் சொல்லணுன்னா, எனக்கு வாயில் அந்த குழவி கொட்டி இருந்துச்சின்னு சொன்னேன். அந்த இலையை வச்சு தேய்ச்சோன்னே இப்போ வீக்கம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ என்னால் நல்லா பேச முடியுது. நான் சொன்ன இடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரோடு. ஆனால் இது எத்தனாவது பெண்டுன்னு தெரியல. ஒரு ஹேர்பின் பெண்டுக்கிட்ட வந்து ஜாயிண்ட் ஆகுறோம். நம்ம எத்தனாவது ஹேர்பின் பெண்டுன்னு தெரியல. பார்த்தா கீழே இதோ என்கிட்டேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 அடி தூரத்தில் அந்த இது இருக்குது, ரோடு இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூராவே கார்டன் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. தூரத்தில் ஒரு சின்ன அருவி கொட்டுது. கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறது அதோட ஹைட்டு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிற, ஜூம் பண்ணுறேன். கடவுளே அது உளுந்துடணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சின்னதாக தெரியுது. நான் மொபைலில் எடுத்துகிட்டு இருக்கிறனால சரியாக கிளாரிட்டி இல்லை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு குட்டி நீர்வீழ்ச்சி. அப்படியே அந்த பாறை இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். நான் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அந்த இடம் இது. இப்போ உங்களுக்கு க்ளீனாக தெரியும். இதோ கரெக்டாக இந்த ட்ரெயின் ட்ராக்கும் அந்த ரோடு இணையுது. அங்கே போகலாம். சொன்ன இடத்துக்கு கரெக்டாக வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே ட்ராக்கும் அந்த ரோடும் ஈக்குவலாக போகிற இடம் இது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடம். நான் சொன்ன நீர்வீழ்ச்சி இங்கேருந்து தெரியுது. ஆனால் எனக்கு அவ்வளோ கிளாரிட்டி இருக்கான்னு தெரியல. ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஜூம் பண்ணாலும் தெளிவாக கேட்கல. நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு நல்ல ஒரு கேமராவோடு வந்து அதை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் வேறு ஒரு வீடியோவில். ஏன்னா இந்த ரயில்வே ட்ராக்கில் நான் நின்றுட்டுருக்கிறேன். மேலே பாலம், அந்த பாலத்தில் தான் மேட்டுப்பாளையம் டு குன்னூர் பஸ்ஸு இதெல்லாம் போகும். அது மேலே ரோடு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு அங்கங்கே தண்ணி ஊற்றிக்கிட்டு. நான் வந்ததுலேருந்து நான் எந்த மிருகத்தையும் பார்க்கல இந்த பக்கம். ஏன்னா யானை இருக்குதுன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே போனால் தான் யானை இருக்கிறதெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மேகமூட்டம் மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் இது நல்லா பண்ணலாம் இந்த வீடியோவை.